திருவாரூரில் பலத்த சத்தம் கேட்டதால் அலுவலகத்திலிருந்து அரசு ஊழியர்கள் அச்சத்துடன் வெளியேறினர். திருவாரூர் அருகே விளமல் பகுதியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், அரசு மருத்துவக் கல்லூரி போன்றவைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அங்கு திடீரென பயங்கர வெடிசத்தம் ஒன்று கேட்டுள்ளது. மேலும் இந்த பயங்கர சத்தத்தால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மருத்துவக் கல்லூரி, மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகம் ஆகியவற்றில் பணிபுரிந்த அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியேறியுள்ளனர். மேலும் நில அதிர்வா, விமானம் ஏதாவது விபத்தில் சிக்கியதா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு